அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி வாயிலாக திருச்சியில் அமைந்துள்ள ரயில் அருங்காட்சியகத்தை நாம் சுற்றி பார்க்க போகிறோம். இந்த ரயில் அருங்காட்சியகம் எங்கே அமைந்துள்ளதுன்னா, திருச்சி ரயில்வே ஜங்ஷனிற்கு மிக அருகாமையில் இந்த ரயில் அருங்காட்சியகம் அமையப்பெற்றுள்ளது. இந்த ரயில் அருங்காட்சியகத்தின் சிறப்பு என்னன்னா, இந்திய ரயில்வே தொடங்கப்பட்ட காலகட்டத்திலிருந்து அவர்கள் பயன்படுத்திய பொருட்கள், தளவாடங்கள் மற்றும் தொழில்நுட்பங்களை பற்றி நாம் முழுமையாக அறிந்து கொள்ள முடியும். இந்த ரயில் அருங்காட்சியகத்தில் மிகவும் பழமையான நீராவி ரயில் என்ஜின்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளன. மேலும் இந்த ரயில் அருங்காட்சியகத்தில் மிகவும் அரிதிலும் அரிதான புகைப்படங்களும் பல நிகழ்வுகளின் தொகுப்புகளையும் காட்சிப்படுத்தி வைத்துள்ளனர். ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு ஸ்டேஷன் மாஸ்டர் பயன்படுத்திய தொப்பிகள், உடைகள், டிக்கெட் வழங்கும் இயந்திரங்கள், எடை போடும் கருவிகள், இரும்பு பெட்டிகள் போன்றவை இங்கே காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. இந்த ரயில்வே அருங்காட்சியகமானது ரயில்வேயை பற்றிய முழுமையான தகவல்களை அறிந்து கொள்ள நமக்கு மிகவும் பயனுள்ளதாக அமையும். வாங்க நம்ம இந்த ரயில் அருங்காட்சியகத்தை சுற்றி பார்க்கலாம்.